புரட்சி தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான அன்பு உடன்பிறப்புகளுக்கும், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிவந்த சிங்கங்களான தொண்டர்களுக்கும், எனதருமை அன்பு உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பான வேண்டுகோள். என் பிறந்த நாள் அன்று என்னை வந்து சந்திப்பதற்கு கடிதங்கள் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு உள்ளீர்கள். ஆனால் தற்போது கொரோனாவின் தாக்கம் குறையாமல் இருப்பதாலும் பொது முடக்கம் நீடித்து கொண்டிருப்பதாலும் எனதருமை தொண்டர்கள் பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் கருத்தில் கொண்டு அவரவர் வசிக்கும் இடங்களிலேயே ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்தும் நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டுதல் செய்வதும் அதுவே நீங்கள் அளிக்கும் பிறந்த நாள் பரிசாக மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன்.